ஆன்மீக நல்லோர்களுக்கு வணக்கம். இன்று சித்திரை மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் சித்திரை மாதத்தை வைத்தே வருடம் கணக்கிடப்படுகிறது. அப்படி உள்ள ஆன்மீகத்தில் சித்திரையை முதல் மாதமாகவும் பங்குனியை கடை மாதம் என்றும் கூறுவார்கள். சித்திரை மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாக கொண்டாடப்படுகிறது. சித்திரையின் வளர்பிறை சப்தமியில் கங்கை நதி பிறந்தது. சித்திரையின் வளர்பிறை திரோதசியில் மற்ற அவதாரம் நடந்தது. சித்திரையின் தேய்பிறை பஞ்சமியில் வராக அவதாரம் நடந்தது. சித்திரை மாதம் என்றாலே கோவில் திருவிழாக்கள் தான் முதலில் நம் நினைவிற்கு வரும். அதிலும் குறிப்பாக சித்திரை திருவிழா என்றாலே மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா தான். இந்த திருவிழா கிட்டத்தட்ட 12 நாட்கள் நடைபெறும். இந்த திருவிழாவில் மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம், தேரோட்டம், கள்ளழகர் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வும், தசாவதாரம் போன்ற விழாக்கள் நடைபெறுவதும் வழக்கம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இது. இந்த நாளில் தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். அட்சய திருதியை. எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பலன் தரக்கூடிய நாளாக விளங்குவது அட்சய திருதியை. இந்த நன்னாள் சித்திரை மாதத்தில் தான் வருகிறது. இந்த தினத்தில் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள், தயிர், மோர், ஆடைகள் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதால் நமக்கு மன அமைதியும் செல்வமும் பெருகும். சித்திரை மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடப்பது வழக்கம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அருணை ஒளி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.